ஓம் நமச்சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உலகெங்கிலும் இருக்கும் என் உடன்பிறவாத சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் சிவனடிகள் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்த இந்த பதிவில் சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்ற அந்த சிந்தனைக்கு ரொம்ப பேர்த்துக்கு அது நிறைவேறலை அப்படின்ற கவலைகளும், அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மனக்குழப்பமும் இருக்கின்றது. என்னை வந்து சந்திக்கக்கூடியவங்கள் கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்கெல்லாம் நேரில் சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தை நான் பேசணும்னு எனக்கு ஒரு மனதில் தோணுனதுனால உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சொந்தமாக வீடு வாங்கணுன்னா பணம் வேணும்னு சொல்லுவாங்க சிலர். பணம் வேணும், பணம் இருந்தால் வாங்கிட போகிறோம் அப்படிம்பாங்க. அது அப்படி கிடையாது. அந்த பணம் இருந்தால் தான் வாங்கிடுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். நார்மலாக இப்போ சம்பாதிக்காமல் யாருமே வாழலை. அதுக்கான ஒரு பணத்தை சம்பாதிக்கணும். அப்போ அதிகப்படியாக சம்பாதிக்கணும். அதிகப்படியாக சம்பாதிச்சா சேமிப்புக்கு போவோம். சேமிப்புக்கு போனால் நாளடைவில் ஏதோ அந்த பணத்தினுடைய சேமிப்பால் நாம் நினைத்த நம்மளுடைய கனவுகளை நிறைவேற்றிக்குவோம். அதில் பலருக்கு வந்து நகை இருக்கும், பணம் நகை வாங்கணும், இடம் வாங்கணும், அப்படியான கனவுகளில் நிறைவேறப்ப இந்த வீடு வாங்கணும், வீடு இருக்கணும், நிலம் வாங்கி வீடு கட்டணும், நம்ம பிளாட் வாங்கக்கூடாது, அந்த சொந்தமாகவே கட்டணும், பூமியை வாங்கணும், பூமியை வாங்கி புதுசாக நம்ம ஆசைப்படுற மாதிரியெல்லாம் அதில் அமைத்து கட்டணும் அப்படின்ற ஆசைகள் எல்லாருக்கும் உண்டானது தான். ஒரு சிலருக்கு ஏதோ அது மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் வாழ்கிறவங்களுக்கு ஏதோ இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஒவ்வொரு பகுதியை வாங்கிக்குவாங்க. அதுவும் பணம் வேணும் தான், எதுவாக இருந்தாலும். பட் அந்த அதிகப்படியான பணத்தை சம்பாதிச்சா இந்த ஆசைகள் நிறைவேறும். இதுக்கு இந்த வீட்டு விஷயம், இந்த நகை சேமிப்பு அப்படின்றதுக்கு பணம் அதிகமாக சம்பாதிச்சால் இது அத்தனை நிறைவேறும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. பட் அதுக்கான வழி என்ன அப்படின்னா, நீங்கள் வழிபட வேண்டியது யாரை, என்ன பரிகாரத்தோடு அந்த வழிபட்டு வந்தால் இந்த ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னா, கோமாதா பூஜை தான் உங்களுக்கு இவை அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கும். கோமாதா பூஜை செய்யணும் அப்படின்னா எல்லார் வீட்லேயும் கோமாதா இருக்காது. இன்றைக்கி கிராமத்தில் இருக்கவங்கெல்லாம் கோமாதா வச்சுருப்பாங்க. அவங்க பூஜை பண்ண மாட்டாங்க, பால் மாடாக வச்சுருப்பாங்க. ஏதோ ஒரு தடவை கழுவாங்க. அவங்க அதை பூஜையினே செய்ய மாட்டாங்க. அதாவது அதை பராமரிப்பாங்க. அந்த பராமரிக்கிறதுனுடைய பலனே அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க அதனுடைய பால் மாடாக வச்சு அதை பராமரிக்கிறதுனாலேயே அவங்கள பார்த்திங்கன்னா நாளடைவில் குடிசை வீடாக இருந்தவங்க வீடு கட்டிடுவாங்க. அதே ஊரில் பெரிய மாடி வீடு கட்டியிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஒன்றும் கதையாக சொல்லலை, நீங்கள் உங்களுடைய அனுபவத்திலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாடு வைத்திருந்தவர்கள் எல்லாருமே ஒரு பெரிய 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 வீடு கட்டியிருப்பாங்க. ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் ஒவ்வொரு வீடு கட்டியிருப்பாங்க. கோமாதாவை வைத்து பராமரித்து அதை வந்து சுத்தமாக பார்த்து அந்த பாலை கறந்து விற்றாலும் அந்த அந்த வேலையை செய்கிறப்ப அதுக்கு குங்குமம் மஞ்சள் தேய்க்காமல் மாலை போடாமல் பூ போடாமல் கும்பிடாமையே அவங்க அதை பராமரித்ததிலேயே அவங்க அதை பலனடைஞ்சிருப்பாங்க. அவங்க அந்த குடும்பத்தில் இருக்க அத்தனை பேர்த்துக்கும் வீடு கட்டியிருப்பாங்க. 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேர்த்துக்கும் 5 வீடு கட்டியிருப்பாங்க. 5 வீட்டையுமே 5 பேருமே அதில் இருப்பாங்க. அந்த மாதிரி கோமாதாவு பூஜையினுடைய ஒரு விஷயம் அவ்வளவு பலன் தரும். இப்போ நம்ம இப்படி இன்றைக்கி நம்ம பட்டணத்தில் இருக்காங்க, பட்டணங்களில் இருக்கவங்கெல்லாம் இப்போ கோமாதா பூஜை எப்படி பண்ண முடியும்? அதுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, ஆலயங்களுக்கு போங்க. சிவ ஆலயமோ விஷ்ணு எங்கே போனாலும் ஆலயங்களில் கோமாதா இருக்குது. கோமாதாவுக்கு பூஜை பண்ணதுக்கு அப்புறம்தான் இறைவனுக்கு இது பண்ணி திரை நீக்கி காமிப்பாங்க. உங்களுக்கு அதிகாலையில் போய் அதை தொடர்ந்து உங்களால் எவ்வளவு நாளைக்கு போக முடியுமோ உங்களுடைய ஒரு கோரிக்கை, இந்த வீடு கட்டணும், எனக்கு சொந்த வீடு வேணும்னு ஆசைப்படுறவங்க ஆலயத்தில் நடக்கக்கூடிய கோமாதா பூஜை எப்போ நடக்குதோ அந்த பூஜையில் போய் நீங்கள் கலந்து நின்று கோமாதா வழிபாடு பட்டு தரிசனம் பெற்று இறைவனையும் தரிசித்து இறைவனிடத்திலும் கேட்டு நீங்கள் வாங்க,
எவ்வளவு விரைவில் உங்களுக்கு அதுக்கான தகுதியான ஊதியத்தையோ லாபத்தையோ செய்யக்கூடிய தொழிலில் லாபத்தையோ நீங்கள் பெற்று உங்களுடைய ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையான பாதை கோமாதா பூஜையின் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். இது அனுபவ ரீதியான உண்மை. கோமாதாவுக்கு வணங்கினால் இந்த இருப்பிடம், சொந்த இருப்பிடம், வயலே வாங்கலாம், பெரிய ஏக்கர் கணக்கில் வாங்கலாம். நீங்கள் வீடுன்னு போகிறீங்க, பல சொத்துக்களை வாங்கலாம். கோமாதா பூஜை பண்ணால் நிச்சயமாக கிடைக்கும். கோமாதாவினுடைய பூஜையில் அவ்வளவு மகிமை இருக்குது, மகத்துவம் இருக்குது. கோமாதாவை வழிபடணும். கோமாதா பூஜை ஆலயத்தில் நடக்கிறப்ப, அந்த ஆலயத்தில் அதிகாலையில் நடக்குதுன்னா அதிகாலையில் நீங்கள் அங்கே இருந்து செஞ்சு தான் ஆகணும், போகணும். கஷ்டப்பட்டால் தானே கிடைக்கும், வேண்டிட்டா கிடைச்சிருமான வேண்டணும். அந்த வேண்டுதலுக்கும் கஷ்டப்பட்டு நம்ம உள்ளத்தை, ஆழ்மனதை அதில் அமைத்து நாம் பெற்றாதான் அதுலேயும் ஒரு ஆனந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கோமாதா வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு ஆலயம் போகல, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருந்தால் உங்களுக்கு நல்ல நட்பில் இருந்து கோமாதா இருக்குன்னா உங்களுக்கு அந்த 48 நாள் முடிஞ்சால் 48 நாள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கோமாதாவுக்கு அதை குளிப்பாட்டி மந்திரமெல்லாம் அப்புறம் நீங்கள் அந்த அம்மாவை கோமாதாவை வணங்குங்க. அதில் வேண்டியப்பட்ட தெய்வங்கள் அத்தனையும் எல்லாரும் அந்த கோமாதாவில் தான் இருக்கிறார்கள். நீங்கள் அதை குளிப்பாட்டி அழகுபடுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு மாலையிட்டு அதுக்கு தூபதெய்வ காட்டி அதுக்கு ஒரு பிரசாதத்தை கொடுத்து வாழைப்பழம் அந்த மாதிரி எதையாவது அந்த காலை நேரத்தில் கொடுத்து அதை வணங்கி சூரிய பகவானை வணங்கி நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் இருங்க. கரெக்டாக உங்களுக்கு அந்த சொந்த வீட்டில் வாழக்கூடிய தகுதியை பெறுவீர்கள். ஓம் நமச்சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மீண்டும்